ஹாய் ஆல், இன்றைக்கி ஒரு க்யூட்டான கிஃப்ட் ஹேம்பர் ஆர்டர் வந்திருக்கு. வாங்க என்ன பண்ணுறோன்னு பார்க்கலாம். நம்மளோட கிளைண்ட் வந்து ஒரு டாக்டர். அவங்க டாக்டர்ஸ் மீட்காக 10 பேஸ்கெட்ஸ் ஹேம்பர் ரெடி பண்ண சொல்லியிருந்தாங்க. அதில் ஃப்ரூட்ஸ் இருக்கணும், நட்ஸ் இருக்கணும், அந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி என்ன வேணும்னு கேட்டிருந்தாங்க என்கிட்ட. ஸோ அவங்க என்னெல்லாம் கேட்டாங்களோ அதே மாதிரி நானும் ஆப்பிள், ஆரஞ்சு, பொமக்ரனேட் அண்ட் மிக்ஸ்டு ட்ரை ஃப்ரூட்ஸ் போட்டு அழகாக எல்லாம் அரேஞ்ச் பண்ணி பாஸ்கெட்டில் ரெடி பண்ணிட்டோம். நம்மளோட புக்கிட்ஸ் ஃபாரின்ற பேஜில் போய் அவங்க செக் பண்ணி பார்த்துட்டு நாம தான் இந்த தர்மபுரியிலேயே கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறோன்னு சொல்லிட்டு உடனே கால் பண்ணிட்டாங்க. இந்த கிஃப்ட்ஸ் எல்லாமே டாக்டர்ஸ்க்கு கொடுக்குறனால ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவும் குவாலிட்டியாகவும் இருக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க கேட்ட மாதிரியே ஃப்ரூட்ஸ் அண்ட் நட்ஸ் எல்லாமே பாஸ்கெட்டில் அரேஞ்ச் பண்ணியாச்சு. பட் வந்து அவங்க சாக்லேட்ஸ் கேட்கவே இல்லை. பட் நம்மளோட ஹேம்பரில் வந்து பார்க்குறக்கு ரொம்ப க்யூட்டாக இருக்கணுன்றதுக்காக நாங்களே வந்து சாக்லேட்டும் கஸ்டமைஸ் பண்ணி உள்ளே வச்சுட்டோம். ஸோ இப்போ நம்மளோட ஹேம்பர்ஸ் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி ஹேம்பர்ஸ் உங்களுக்கும் தேவைப்பட்டதுன்னா மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. Until bye from Rizzo.